அழகான நீல கடலின் ஆழத்தில் சூரிய ஒளி நீரை ஊடுருவி சென்று பொன்னாக பளபளக்கிறது. பல நிற மீன்கள் நீந்தி செல்ல மெதுவாக ஒரு தாய் சுறா தனது குட்டி சுறாவுடன் அமைதியாக நீந்தி கொண்டிருக்கிறாள். அம்மா சுறா தன் குட்டிக்கு நீந்துவது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறாள். குட்டி சுறா அவளை பின்தொடர சிரமமாக செல்வதும் ஆனால் மகிழ்ச்சியோடு விளையாடுவதும் கடல் முழுவதும் அவர்களின் பாசத்தால் நிறைந்திருக்கிறது. அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான பவள ராஜ்யத்துக்குள் வந்துள்ளனர். பவளங்கள் ஒளிவிட்டு மின்ன கடல் மலர்கள் மலர்கின்றன. குட்டி சுறா ஆச்சரியத்துடன் பார்க்க தாய் சுறா அதை அன்புடன் கவனிக்கிறாள். திடீரென கடல் ஒளி மங்குகிறது. மேலிருந்து ஒரு பெரிய நிழல் மீன்பிடி படகு வருகிறது. கூடையே வலையும். தாய் சுறா உடனே விழித்தெழுந்து தனது குட்டியை நெருக்கமாக காப்பாற்றுகிறாள். மீன்பிடி வலை திடீரென கீழே விழுகிறது. குட்டி சுறா வலையில் சிக்கி துடிக்கிறது. தாய் சுறா தன்னுடைய வலிமையால் அந்த வலைக்கு எதிராக போராடி தனது குட்டியை மீட்டெடுக்கிறாள். அம்மா சுறா கடல் மேல் உள்ள படகுகளை தாக்க கடல் பரபரப்பாகிறது. படகுகள் வேகமாக அந்த இடத்தை விட்டு போகிறது. ஆனால் பாசம் வெற்றி பெறுகிறது. அவர்கள் இருக்கும் இடம் ஒரு அழகான கடலுக்குள் குகை. அதில் நீல நிற ஒளி மின்னும் ஜெல்லி ஃபிஷ்ஷுகள். குட்டி சுறா நடுநடுங்கி இருக்க தாய் சுறா மெதுவாக தன் வால் மூலம் அதை ஆறுதல் அளிக்கிறது. அந்த நொடியில் பாசத்தின் ஒலி கடலெங்கும் ஒலிக்கிறது. இப்பொழுது இரவு நில ஒளியில் கடல் வெண்மையாக மின்னுகிறது. குட்டி சுறா மீண்டும் மகிழ்ச்சியோடு நீந்துகிறது. தன் தாயின் பாதுகாப்பில் மிகப்பெரிய திமிங்கலம் அருகே வருகிறது. குட்டி சுறா பயந்து விடுகிறது. ஆனால் தாய் சுறா அமைதியாக சென்று திமிங்கலத்துடன் நட்பாக பேசுகிறது. குட்டி புரிந்து கொள்கிறது, எல்லா பெரிய உயிரினங்களும் ஆபத்தல்ல என்று. காலை ஒளி மீண்டும் கடலெங்கும் தொட்டதும் தாய் சுறாவும் குட்டி சுறாவும் மேல் நோக்கி நீந்துகின்றன. குட்டி சுறா இப்போது தன்னம்பிக்கையுடன் தாயுடன் இணைந்து சுதந்திரமாக பாய்ந்து பறந்து நீந்தி விளையாடுகிறது. அவர்கள் நீல வெளிச்சத்தில் மறைந்து செல்லும்போது வானத்தில் சூரியன் உதயமாகிறது. அந்த ஒளியில் ஒரு செய்தி ஒலிக்கிறது. பாசம் என்பது கடலின் இதயம். அது ஒருபோதும் உலராது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே, அதை போராடி ஜெயித்து விடு. மன உறுதியுடன் செயல்படு. வெற்றி நமதே.